நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ரமதான் காலங்களில் எல்லார் வீடுகளையும் பெரும்பாலும் இருக்கக்கூடியது தான் இந்த கடல் பாசி உணவு. அகர் அகர்னு சொல்லுவாங்க சில பேர். இது நிறைய வகை வகையாக நம்ம செஞ்சு பார்க்குறதுல உண்டு. வருடம் ஏதாவது ஒரு புது ஃப்ளேவரை நான் ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன். அந்த வகையில் இந்த வருடம் ட்ரை பண்ணது தான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். 2 டம்ளர் தண்ணிக்கு 5 கிராம் கடல் பாசிங்கிறது தான் அளவு. இது புதுசாக செய்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 4 பேர் அல்ல 5 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கரெக்டான அளவு. இதை தான் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் அந்த தண்ணியில். அதை அப்படியே ஆன் பண்ணி கொதிக்க விட போகிறேன். அதோட 1/4 ஸ்பூன் கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இனிப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப இனிப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் இனிப்பு கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும் உப்பு சேர்த்தா. அதுக்காகத்தான் நல்லா கரையணும். நம்ம இது வடிகட்ட போகிறதில்ல, அதனால நல்லா கரைச்சிக்கோங்க. முக்கால்வாசி கரைஞ்சதுக்கு அப்புறமா 1/2 கப் நல்லா நான் குவியலாக நான் சீனி போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு இது எனக்கு கூடுதலாக இருக்கும். 1/2 கப் குவியலாக நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த சீனியும் நல்லா கரையிறதுக்குள்ளே 1/2 கப் அளவுக்கு, அதாவது 125 ml பசும்பாலில் நான் கஸ்டர்டு பவுடர் சேர்த்துருக்குறேன். இது நார்மலாக வெனிலா ஃப்ளேவரில் ஒரிஜினல் ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்தா நல்லது தான். இது நான் இப்போ கலந்துட்டு இருக்கிற ஸ்பூனில் 2 ஸ்பூன், எக்ஸாக்டாக சொல்லணுன்னா டீஸ்பூன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை குவியலாக 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. குவியலாக ஒவ்வொரு டீஸ்பூனும் குவியல் அளவுக்கு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் சொல்கிற இந்த கடல் பாசி அளவுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அது கூட நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது தான் இங்கே நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறது. அதாவது சோள மாவு, மக்காச்சோள மாவு, மெய்ஸ் பவுடர்னு விற்கும். அந்த மக்காச்சோள மாவை தான் நான் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதே சேம் அளவு 2 டீஸ்பூன் குவியலாக எடுத்திருக்கோம். இது 2த்தையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கடல் பாசியாக இருக்கட்டும், சீனியாக இருக்கட்டும், நல்லா கரைஞ்சிருச்சு. திப்பி கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த மிக்ஸை அதில் சேர்க்கணும். நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கட்டி இல்லாமல் அதை நம்ம கரைசலை ஊற்றணும். ஊற்றிட்டு அதே மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் பச்சை வாசம் இருக்கும் இல்லையா, அது கொதிக்கணும். எது அந்த சோள மாவு, நம்ம மஞ்சள் சோள மாவு போட்டிருக்கோம் இல்லையா, மக்காச்சோள மாவு, அதோட பச்சை வாசனம் கொஞ்சம் போகிறதுக்காக ஒரு 2 கொதி கொதிக்கணும். 2 நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விடுவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். ஒரு 2 கொதி கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பால், நல்ல கெட்டியான தேங்காய் பாலை 1/2 கப் சேர்த்துக்கிறோம். இது கூட கார்ன், க்ரீமி கார்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்வீட் கார்னை அரைச்ச விழுது இங்கே டப்பாலே விற்கும். அதை மிளகாரங்க சேர்ப்பாங்க. நான் அதுக்கு பதிலாக அந்த சோள மாவு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அது இருந்துச்சுன்னா, இல்லை ஸ்வீட் கார்னே இருந்துச்சுன்னா, அதை மிக்சியில் வேக வச்ச கார்ன் நான் சொல்கிறது, அதை மிக்சியில் 1-2 அரைச்சி இது கூட சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு கொதி விடணும், அவ்வளோதான். ஒரு கொதி, ஏன்னா தேங்காய் பால் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது இல்லையா, அதனால தான். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாலை ஊற்றி ஒரு கொதி சூடு வந்ததும் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்ம அந்த க்ரீமி கார்ன் சேர்க்குறது அது தேங்காய் பால் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்து ஒரு கொதி விடணும். அது நல்லா நினைவில் வச்சுக்கணும். இப்போ ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எதில் செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் ஆறுனதும் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் இதை வைக்கணும். இதில் நம்ம நேச்சுரல் கலர் தான், உங்களுக்கு வேணும்னா எல்லோ கலர் எதுவும் சேர்த்துக்கலாம். நான் நேச்சுரலாக அது என்ன கலரோ அந்த கஸ்டர்டு பவுடர்லேயே உள்ள கலர் இருக்கும் இல்லையா, அதே கலர்லேயே நான் விட்டுட்டேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours அப்படியே செட் பண்ண போகிறேன். சில்லுன்னு சாப்பிட்டா இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. எடுத்து பீஸ் போட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இதோட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த அரைச்ச கார்ன் விழுதையும் இதில் சேர்த்திங்கன்னா கடிக்கும் போது அங்கொன்று இங்கொன்றுமா அந்த கார்ன் தட்டுப்படுறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கும் நல்லதாகவும் இருக்கும். நல்ல ஒரு புதுசாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். செம சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.